श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकः शङ्करो देवस्तं वन्दे कुञ्जराननम् கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வா. தியான ஸ்லோகம் சொல்லுங்கப்பா. गीता ज्ञानम् ॐ पार्थाय प्रतिबोधितां भगवता नारायणेन स्वयं व्यासेन कृतितां पुराणमुनिना मध्ये महाभारतम् अद्वैतामृतवर्षिणीं भगवतीम् अष्टादशाध्यायिनीम् अम्ब त्वामनुसन्दधामि भगवद्गीते भवद्वेषिणी नमस्तुते व्यासविशालबुद्धे पुल्लारविन्दायतपत्रनेत्रे येन त्वया भारततैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमयप्रदीपः प्रपन्नपारिजाताय स्तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः सर्वोपनिषदो गावः प्रोक्ता गोपालनन्दनः पार्थो वक्षसुधिपोक्ता प्रोक्तं गीतामृतं महत् वसुदेवसुतं देवं कंससानूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुं भीष्मद्रोणतडा जयद्रथजला कान्तारनीलोत्पला शल्यग्रहावधि कृपेण वहनी कर्णेन वेलाकुला अश्वत्थामविकर्णघोरमहरा दुर्योधनावर्तिनी सोत्तीर्णा खलु पाण्डवरननदी कैवर्तक केशवः पाराचर्यवस सरोजममलं कीर्तार्थकन्दोत्कडं नानाख्यानककेशरं हरिकदा संबोधना बोधितं लोके सञ्चन षट्पदैरहरहः बेबीयमानं मुदा भूयात् भारत पङ्कजं कलिमलप्रध्वंसिन श्रेयसे मोहं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं यं ब्रह्मा वरुणेन्द्र रुद्र मरुदः सुबन्धि दिव्यैस्तवैस्तवैः वेदैः साङ्गपदक्रमोपनिषदैः गायन्ति यं सामगाः ध्यानवस्थिततत्कदेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुसुरासुरगणा देवाय तस्मै नमः. हरि ओम्. ஓம் கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. குருநாதரனுடைய பரம கருணையினால நாம இந்த வகுப்புல தொடர்ந்து கீதா விஷயங்களை கீதையில் கிருஷ்ணர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரோ அதை எப்படியெல்லாம் வியாக்கியானம் செய்யப்பட்டிருக்கோ அதை எல்லாத்தையும் நாம பொறுமையா தொடர்ந்து படிக்க போறோம். சென்ற வகுப்புல நாம 12வது ஸ்லோகத்துக்கு ஓரளவுக்கு முழுமையாக அர்த்தம் பார்த்து 13வது ஸ்லோகத்துக்கு பதவுரை மாத்திரம் பார்த்து வச்சிருக்கோம். 12வது ஸ்லோகத்துல சொன்ன சில விஷயங்களை நாம மனசுல எப்போதும் கவனமா வச்சுக்கணும். ஆத்மா என்பது என்ன, அனாத்மா என்பது என்ன அப்படிங்கிறது தான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. கை வெளிச்சம் உதாரணத்தை மறந்துடக்கூடாது. வெளிச்சம் கையிலிருந்து உற்பத்தி ஆகவில்லை, கையோட ஒரு பார்ட்டா வெளிச்சமானது இல்லை, அதனோட பகுதி இல்லை. கைக்கு தன்மை ப்ராப்பர்ட்டி கிடையாது. வெளிச்சம் கை முழுவதும் வியாபித்திருக்கிறது, கை இல்லைனாலும் வெளிச்சம் இருக்கிறது. இந்த உதாரணத்துல இந்த 4 அம்சங்களை மறந்துடக்கூடாது. இந்த வெளிச்சம் அப்படிங்கறது ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுண்டு இந்த கை அப்படிங்கிறத
சகலமான ஜெகத் எது வேணாலும் வச்சுக்கலாம், பாடி மைண்ட் காம்ப்ளெக்ஸ் வச்சிருந்தாலும் சரிதான். அனாத்மா அவ்வளவுதான். இந்த அனாத்ம விஷயங்கள் அத்தனையும் இந்த கை தான் ரெப்ரசன்ட் பண்றது அப்படிங்கிறத புரிஞ்சுண்டா நமக்கு ஆத்மா என்பது எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. எதுக்காக அந்த உதாரணத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா, ஆத்மா நித்தியம், ஆத்மா இண்டிபெண்ட் என்டைட்டி, அது எதையும் சார்ந்து இருப்பதல்ல அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஒரு உதாரணத்தை குருநாதர் சொல்லி கொடுத்துருக்கு. அதை மறந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த ரிகலெக்ஷன் இப்ப பண்றது. இப்ப 13வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, தேகினக, தேகம் உடையவனுக்கு அப்படின்னா இந்த தேகத்தில் இருக்கக்கூடியவன் அப்படின்னு. இந்த தேகத்தை உடையவன் அஸ்மின் தேகே, இந்த தேகத்தில் அவனுக்கு இந்த தேகமானது பல விதமான மாடிஃபிகேஷன்ஸ் அது அடைகிறது. என்னென்ன மாடிஃபிகேஷன்ஸ் அடையிறது அப்படின்னு சொல்ற. முதல்ல குழந்தையா இருக்கு, இதுல அது சொல்லல, பால்யம்ங்கிற பருவத்தை சொல்லல, ரொம்ப பேபியா பிறக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து என்ன ஆகுது, ஒரு குமார பருவம் வருது, ஒரு ஒரு பாய் ஆர் கேர்ள் அந்த ஸ்டேஜுக்கு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா யௌவன பருவம் வருது. யௌவன பருவம்ங்கிறது ஒரு டீனேஜ் அப்படி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஜரா வந்துடுறது, வயசாகி போயிடுறது. அதுக்கப்புறம் அது என்ன ஆகுதுன்னா இந்த உடல் க்ஷீணிச்சு போய் ஜீரணமாயிடுறது அப்படின்னு சொல்றது. ஜீரணமாகுதுன்னா இந்த உடல் இதுக்கு மேல ஃபங்க்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜை அடைந்து இந்த உடல் போயிடுறது அப்படி. இது எல்லா ஸ்டேஜ்லயும் ஒரு ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. வெறும் உடம்பா இருந்தா அந்த உடம்பு எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லாம இருந்ததுன்னா அதுக்கு பேரே வேற. ஆனா இந்த உடம்புக்குள்ள ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி நடந்துட்டே இருக்கு. இந்த எல்லா ஸ்டேஜ்லயும் ஆக்டிவிட்டி நடந்துட்டே இருக்கு. உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் தேகி அப்படின்னு சொல்றோம். இந்த தேகி அஸ்மின் தேகே, இந்த தேகத்திற்குள் இருக்கக்கூடிய இந்த தேகி அப்படிங்கிறது என்னன்னா உயிர், அவ்வளவுதான். இந்த உயிரானது இந்த உடலை எடுத்துக்கொண்டிருக்கிறது. கிருஷ்ணர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேகினக அஸ்மின் தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா யதா. இது மாதிரி இந்த உடம்புல எப்படி கௌமாரம் யௌவனம் ஜரா அப்படிங்கிற ஸ்டேஜஸ் எல்லாம் அது பார்த்து கொண்டு இருக்கிறதோ, ததா அப்படியே தேகாந்தர பிராப்திகி, இந்த தேகமானது அந்தம்னா முடிவு, இந்த தேகம் முடிவு பெறும் பொழுது, தேகத்தின் உபயோகமானது முடிவு பெறும் பொழுது, இதுக்கு மேல இதுக்கு ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன பண்றதாம், மறு உடலை அடைகிறது. தேக அந்தர பிராப்திகி, பிராப்திகினா இட் கெட்ஸ், அடைகிறதுன்னு அர்த்தம். என்ன அடைகிறது, இன்னொரு உடலை அடைகிறது. இப்ப இந்த உயிர் இந்த உடலுக்குள்ள இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் இதுக்கு ஒரு பேர் இருக்கு, ஒரு ஃபார்ம், ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா இதுக்கு அப்புறமா இந்த உயிர் இங்கேந்து போனதுக்கு அப்புறம் உயிர் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்ற. இந்த உயிர் இங்கேந்து போனதுக்கு அப்புறம் இது போய் வேற ஒரு உடம்ப எடுத்துக்கும்பா. இது ஒண்ணும் அப்படியே போய் திரிய போறது கிடையாது. இதுக்கு வேற ஒரு உடல் கிடைக்கும். அது ஒரு ருட்டீன் விஷயம். அது இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கிறது, இந்த உடம்போட ஸ்டேஜஸ் எல்லாம் விட்னஸ் பண்ணிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள இருந்து அதோட சேர்ந்து அது இன்ட்ராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. உடல் மனம் புத்தின்னு தானே சொல்றோம், எல்லாம் நடக்கிறது. அதுக்கப்புறம் இந்த உடம்புக்கான வேலை போனதுக்கு அப்புறமா இது என்ன பண்றதுன்னா இன்னொரு உடம்பை எடுத்துட்டு அங்க போய் மறுபடியும் இதே மாதிரி காரியங்களை பண்ணிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அது மாடு உடம்பு எடுத்துக்கலாம், இதுக்கப்புறமா அது பூச்சி உடம்பு எடுத்துக்கலாம். பிரம்ம கீட்ட ஜனனி அப்படின்னு சொல்ற அம்பாள். பிரம்மன்னா பிரம்மதேவன் முதல், கீட்டன்னா புழு, புழு வரைக்கும் எத்தனையோ வகையான உடல்கள் இருக்கிறது. நம்ம முன்னாடியே இதுல சிவானந்த லஹரியில எல்லாம் படிச்சிருக்கோம். 84 லட்சம் யோனிகள் இருக்கிறது அப்படின்னு. ஏதோ ஒரு உடம்பு வெரைட்டிக்கா பஞ்சம் எது வேணா எடுத்துக்கும் இந்த உயிர். எதை பொறுத்து, அதனுடைய கர்ம பலனை பொறுத்து அது அந்த உயிர் அந்தந்த உடல் நல்ல புண்ணியம் பண்ணியிருந்ததுன்னா ஒரு தேவ சரீரம் கிடைக்கும். ரொம்ப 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 ஓவரா புண்ணியம் பண்ணிடுதுன்னா பிரம்மாஜியா கூட ஆயிடும். அதுக்கப்புறம் அது தேவ சரீரம் கிடைக்கிறது. அப்புறம் ரொம்ப பாவம் பண்ணிடுத்துனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி சரீரங்கள் கிடைக்கிறது. இந்த மனுஷ சரீரம் கிடைக்கணும்னா அதுக்குன்னு கொஞ்சம் ஜாஸ்தி புண்ணியம் பண்ணி கொஞ்சமா பாவம் பண்ணி ஏதோ ஒரு மிக்சர்ல மனுஷ சரீரமும் திரும்ப கிடைக்கிறது. இப்படி ஏதோ ஒண்ணு அதை எடுத்துக்கொண்டு அது தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறது. இந்த உயிரானது ஒரு இடத்துல நிக்கிறதே கிடையாது. இந்த உடம்புல இப்ப இருக்கு, அவ்வளவுதான். இதை எதுக்கு சொல்றாரு அவர் அப்படின்னா, இவன் யாரை பார்த்து கவலைப்பட்டு இருக்கான், இங்க துரோணர்
இங்க வந்து பீஷ்மர் அப்படின்னு இவன் சில பேரெல்லாம் வச்சுட்டு இருக்கானே, அந்த பேரெல்லாம் பார்த்து இவன் வந்து இவா செத்து போயிடுவாளே, இவா இல்லாம போயிடுவாளே, அதுக்கு தான் போன இதுல சொன்னார், நாம் எப்பொழுதுமே இல்லாமல் இருந்தது என்பதே இல்லை. ஒரே சென்டென்ஸ் அது. இல்லாமல் இருந்தது என்பதே இல்லை. பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எப்பவும் நாம இருந்து கொண்டேதான் இருக்கிறோம். எந்த ஆங்கிள் சொன்னது அது? ஆத்மா என்ற கோணத்தில். அப்ப அவனுக்கு என்ன தோணும், சரி ஆத்மா என்ற கோணத்துல நீ சொல்ற ரைட்டு, நான் பார்த்துட்டு இருக்க இந்த உடம்பு அது போயிடுமே, அதுக்கு என்ன அப்படின்னு கேட்பானா இல்லையா? சிஷ்யன் கேட்பாங்கிறது தெரிஞ்சுட்டுதான் குரு சொல்ற. அப்படிப்பட்ட குரு கிருஷ்ணன். ஏன்னா நிச்சயமாக ஒரு கேள்வி வரும், நான் பார்த்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது இந்த உடம்பு, அதை பத்தி தானே எனக்கு முதல்ல தெரியணும். நீ ஆத்மாங்கிற கோணம் ஓகே, இப்ப இந்த உடல் உயிர் இதை பற்றி எனக்கு நீ சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்பாருங்கிறதுனாலதான் அடுத்தது இந்த உடல், உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிர், இதை பற்றி அவர் சொல்றார். இந்த உடலுக்கு எல்லா மாற்றமும் உண்டு. இந்த உடல்ங்கிறது 6 விதமான மாற்றங்களை கொண்டது. முதல்ல அம்மா வயத்துல அது இருக்கு, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அஸ்தி அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்றது, வெளியில வருது. அந்த அம்மா வயத்துல இருந்து வெளியில வந்துடுறது, ஜாயத்தே வந்துடுறது அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்றது, வர்த்தத்தே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடையிறது. அதுக்கப்புறம் மாற்றங்களை சந்திக்கிறது. நம்ம பாக்குறோமே பியூபர்ட்டி இன் போத் இன் மென் அண்ட் விமன், எல்லார்லயும் பாக்குறோம் மாற்றங்களை சந்திக்கிறது. அப்ப அது வந்து வர்த்தத்தே. அதுக்கப்புறம் அதுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்போது அது விபரிணமத்தே, கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்கிறது. ஒரு 40 வயசு ஆயிடுச்சுன்னா நரமுடி வருது, அப்புறம் முடி கொட்டுறது, அப்புறம் நிறைய விஷயங்கள் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது உடம்புல. அப்ப அந்த மாதிரி இந்த உடம்பு விபரிணமத்தே. அதுக்கப்புறம் வினஷ்யதி, கடைசியில அது என்ன ஆயிடுறது, இதுக்கு மேல அதால போராட முடியல. என்னைக்கு நம்மளோட பாடியோட செல்ஸ் எல்லாம் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு சக்தியை இழக்கிறதோ அன்று இந்த உடல் தன்னை உயிர்விப்பதிலிருந்து தோற்று போகிறது. அவ்வளவுதான். இது இப்ப ரொம்ப சயின்டிபிக்கா பார்த்தோம்னா என்ன நடக்கிறது அப்படின்னா, இந்த உடம்பு தன்னைத்தானே உயிர்வித்து வைத்து கொண்டிருப்பதற்கான சக்தியை அது இழக்கிறது. இதெல்லாம் ஸ்டேஜஸ் ஆஃப் த பாடி, நாட் த ஆத்மா. ஆத்மாங்கிறது அப்படியே தான் இருக்கு. நம்ம என்ன பாக்குறோம், இந்த கை, இந்த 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 பாடி மைண்ட் காம்ப்ளெக்ஸ், இந்த அனாத்மா இருக்கே, இதுலதான் எல்லா மாடு இதுதான் டான்ஸ் பண்ணிட்டு உட்காந்து. வெளிச்சம் மாறுறதா, நான் என் கையை இங்க கொண்டு போனா வெளிச்சம் இங்க வருதா, என் கையை இங்க கொண்டு போனா வெளிச்சம் இங்க வருதா, ஒரே வெளிச்சம் ஒன்னா இருக்கு, ஒண்ணுதான் இருக்கிறது. அதுதான் முக்கியமானது. பார்க்கணும், ஃபோக்கஸ் எங்க இருக்கணும்னா அதுல இருக்கணும். ஆனா நீ எதை பாக்குறன்னா, நீங்க இந்த டான்சிங் பியூட்டிஸ பார்த்துட்டு இருக்க. இந்த வேர்ல்ட் இஸ் ஃபுல் ஆஃப் வெரைட்டி, நாவல்டி அண்ட் பியூட்டி அப்படிம்பார் பரமார்த்தாஜி. அப்படிதானே இருக்கு. படைப்பு என்பது என்ன பார்த்தாலும் நம்மளுக்கு ஆசையை அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயமும் இருக்கு. ஆனா அந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. இந்த உடலை இழந்த பிறகு இந்த ஜீவன், அதுக்கு பேர் தான் ஜீவன், உயிருங்கிறத தான் நம்ம ஜீவன் அப்படின்னு சொல்றோம். ஜீவன்கிறது இந்த உடலை இழந்த பிறகு வேறு ஒரு உடலை தேடி தன்னுடைய புண்ணிய பலனுக்கு தகுந்த மாதிரி அது போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இத பத்தி யாரு கவலைப்பட மாட்டா, அதுக்குதான் ஒரு வார்த்தை சொல்றார், தீரக தத்ர ந முக்கியதி. தத்ரனா என்ன, இந்த விஷயத்துக்கெல்லாம் போய் இந்த உடம்புல இருந்து இந்த உயிர் போய் இன்னொரு உடம்பு எடுத்துக்கிறதுன்றதுக்கெல்லாம் வந்து தீரன் கவலைப்பட மாட்டான். தீரன்கிறது யாரு அப்படின்னா, இன்ன சிம்பிள் டேர்ம் அறிவாளி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். விவேகி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்ன விவேகம் அவன்கிட்ட இருக்கு, எதுக்காக அவனுக்கு தீரன்ற பேர் என்ன அப்படின்னா, அவனுடைய அறிவு எதுக்கு பயன்படுறது அப்படின்னா, தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு பயன்படுகிறது. நீ பேசாம இருன்னு சொல்றவன் அல்ல, தாம் பேசாம இருக்கிறவன். அதுதான் மற்றவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு பேர் வந்து பெருமை கிடையாது, அது தீரத்தனம் கிடையாது. நான் வந்து என்னுடைய இந்திரியங்களை, என்னுடைய மெய், வாய், கண், மூக்கு, செவி இவற்றை என்னுடைய கண்ட்ரோல்ல யார் வச்சுட்டு இருக்காளோ அவன்தான் தீரன். அவனுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, அப்படிப்பட்ட தீரனாக இருந்தால்தான் அவனால இந்த ஆத்ம வித்தியையை படிக்கிறதுக்காக பொறுமையா முதல்ல ஒரு இடத்துல உட்காரவே முடியும். அதுக்கப்புறம் சொல்ற விஷயங்களை உள்ளுக்குள்ள வாங்கணும். ஒரு விஷயம் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம எல்லாரும் பல பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து ஒரு விஷயத்த படிக்க வரும்போது நிறைய ஏற்கனவே நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் பேக்டா இருக்கும் நம்ம மைண்ட். யாராவது என்ன 7 வயசுலயா படிக்கணும், ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதான் ஆத்மான்னு படிச்சுட்டு இருக்கோமா, அதெல்லாம் கிடையாது. எங்கெங்கயும் இப்ப அதுவும் புக்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிளா இருக்கு. நிறைய டிஸ்கோர்ஸ்ல ஏதோ ஒண்ணு கேட்டு வச்சிருப்போம், எல்லாம் இருக்கும் மைண்ட்ல, அப்படியே கலக்கலன்னு இருக்கும். ஆனா
நம்ம இப்ப படிக்கணும்னு வரும் பொழுது பொறுமையா உட்கார்ந்து, அடுத்த ஸ்லோகத்துல சொல்ல போறார் பொறுமை எவ்வளவு முக்கியம்னு. பொறுமையா உட்கார்ந்து படிக்கிறச்சே என்ன பண்ணணும்னா, முதல்ல இதுல இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வெளியில வச்சுட்டு அன்லேர்ன் பண்ணிட்டு இந்த லேர்னிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் பெஸ்ட் வே. ஏன்னா நமக்கு ஏற்கனவே இல்லைன்னா நம்ம மைண்ட் என்ன பண்ணும், இட் வில் ஸ்டார்ட் கம்பேரிங். அதுல அப்படி படிச்சோமே, இதுல இப்படி படிச்சோமே, இது இப்படி சொல்றாங்களே, அதனால நமக்கு மேற்கொண்டு குழப்பங்கள் வரும். அது ஏன் வராம இருக்கணும் அப்படின்னா, நமக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த வைராக்கியமும் அதிகமாக வேணும். அதுதான் தன்னுடைய இந்திரியங்கள் தான் கட்டுப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறவனுக்கு எங்கெங்கேயோ மனம் போகாமல் உட்கார்ந்து பொறுமையாக அவனால படிக்க முடியும். அப்படி படிக்கக்கூடியவனுக்குத்தான் ந முக்கியத்தி, அவன் இதை பற்றி கவலையே படமாட்டான். இன்னொரு விஷயம், அப்படி படிக்கக்கூடியவன் தான் ஆத்ம ஞானியாக ஆக முடியும். அது ஏன் இத சொல்றார் அப்படின்னா, முன்னாடி என்ன சொன்னார், பண்டிதக ந அனுஷோச்சந்தி அப்படின்னு சொன்னார். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். பண்டிதன்னா யாரு, ஆத்ம ஞானி அப்படின்னு பார்த்தோம். பண்டிதக இஸ் ஈக்குவல் டு ஆத்ம ஞானி. ஆத்ம ஞானியாக இருக்கக்கூடியவனுக்கு முதல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருப்பவன். அதனாலதான் அடுத்தது இன்னொரு வேர்டு அவனுக்கு சொல்ற, தீரக. தீரக ந முஹ்யதி அப்படின்னு. முக்கியத்தின்னா அவன் மயக்கம் அடைவதில்லை. எதனால மயக்கம் அடைவதில்லை, இந்த உடம்புல இப்ப வந்து பீஷ்மர் உடம்புல இப்படி இந்த ஒரு உயிர் இருக்கு, பீஷ்மரோட பாடி போயிடும், அப்புறம் இந்த உயிர் போய் வேற ஒரு பாடியே எடுத்துக்கும், தெரியும் அவனுக்கு. யாருக்குன்னா தீரனுக்கு தெரியும் இது இப்படித்தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ நான் பீஷ்மரை கொன்று விடுவேனே, இந்த பீஷ்மர் போயிடுவாரே, பீஷ்மருங்கிறது வெறும் நேம் தான், அது வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி தரப்போற. இன்னும் போக போக அந்த நேமுக்கு என்ன ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு, ஃபார்முக்கு என்ன சிக்னிபிகன்ஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பொறுமையா பின்னாடி சொல்லுவார் கிருஷ்ணன். இப்ப அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த ஆத்மா என்பது நிர்விகாரம். நிர்விகாரம்னா கொஞ்சம் கூட மாறவே மாறாததுதான் ஆத்மா, ஒரு மாற்றமும் அதற்கு கிடையாது. அப்பனா அனாத்மா எப்படி இருக்கு, நமக்கு இப்ப என்ன போட்டு இருக்கோம், ஒரு டேபுலர் காலம் ஒரு இடத்துல போட்டுட்டே வரோம். என்ன போட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் ஆத்மாவை பத்தி என்ன தெரிஞ்சுட்டோம், நம்ம நித்யக அப்படின்னு தெரிஞ்சுட்டோம். அந்த சைடு என்ன போடுறோம், ஆத்மா அனாத்மான்னு 2 எழுதிக்கிறோம். இந்த டேபுலர் காலமை பில்ட் பண்ணிட்டே வரணும். இதை பில்ட் பண்ணிட்டே வரும்போது எல்லா லட்சணங்களும் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிருஷ்ணர் அதை முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போறச்சே நாமளும் இதை உட்கார்ந்து படிச்சு பார்த்தோம்னா நமக்கு ஆத்மா அப்படிங்கிறதுனா என்னன்னு தெரிஞ்சிடும். அதுதான் ஆத்ம ஞானம். சுவாமிஜி சொல்ற, ஒழுங்கா இதை உரைப்படி படித்தோம்னா ஆத்மா என்றால் என்ன அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியும். இப்ப இதுல ஃபர்ஸ்ட் என்ன படிச்சோம்னா, ஆத்மா நித்யக. அடுத்தது இந்த சைடு என்ன போட்டோம், அனாத்மா அனித்யக அப்படின்னு போட்டாச்சு. இப்ப அடுத்த ஸ்லோகம் 13வது ஸ்லோகத்துல ஆத்மாவுடைய லட்சணம் என்ன அப்படின்னா, ஆத்மாவுடைய லட்சணம் ஆத்மா நிர்விகாரக. நிர்விகாரகன்னா தமிழ்லையும் எழுதிக்கோங்க, மாற்றம் இல்லாதது, மாற்றம் அடையாதது, மாறுதல் அற்றது, எப்படி எழுதினாலும் சரி. அனாத்மாக்கு என்னது, மாறுதலுக்கு உட்பட்டது. இது சேஞ்ச்லெஸ் பினாமினன் ஆத்மா, அது சேஞ்ச் இருக்கிற பினாமினன். அதுதான் ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ். அப்ப இந்த சேஞ்ச் இருக்கிறத பத்தி கவலைப்பட்டு என்ன ஆக போறது, வாட் இஸ் த யூஸ்? இப்போ என்கிட்ட வந்து 10 வருஷம் முன்னாடி ஒரு சாரி இருந்ததுன்னா, அந்த சாரி ரொம்ப பளபளன்னு ஊரே வச்சுட்டு அந்த சாரி 4 வாட்டி தோச்சு எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா அந்த சாரி பாக்கிறதுக்கே சகிக்கல, இல்ல ஊரே மெச்சின சாரி நான் விடவே மாட்டேன் அப்படின்னு கட்டின்னு இருந்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி அழிஞ்சு போகக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கறது தெரிஞ்சிடுதுன்னா அதுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். கிருஷ்ணர் என்ன வந்து உணர்த்த பாக்குறார் அப்படின்னா, அந்த அர்ஜுனனோட மனசுல என்ன உணர்த்த பாக்குறாருன்னா, நீ இவ்வளவு கவலைப்படுறியே, இது போகத்தான் போறது, ஒருவேளை நீ கொல்லலன்னு வச்சுக்கோ. இப்ப என்ன சொன்னார், இது வந்து தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா வந்து போயிடுவான் பாவன். என்னமோ இப்ப 20 வயசு பையனை உன்னோட பேரனை கொல்றதுக்கு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கியே, கவலைப்பட்டு இருக்கியே, அவன் இன்னொரு 60 வருஷம் கழிச்சு செத்து போவானே, அப்ப நீ வந்து அதை தடுக்க போற கிடையாதே. இது தர்மம், இது அனாத்மாவினுடைய தர்மம். தர்மம்னா அதனுடைய நேச்சர். இந்த அனாத்மாவுடைய நேச்சரை நாம வந்து மாத்தவே முடியாது. ஆத்மா நேச்சரை மாத்த முடியுமா? மாத்த முடியாது. அது மாதிரி அனாத்மாவோட நேச்சரையும் நம்மளால மாத்த முடியாது. இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, முந்தின ஸ்லோகம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்டா சொன்னார், நத்வேவாகம் ஜாத்து நாசம். நாம முன்னாடி இருந்திருக்கு இல்லை என்பது இல்லை,
பவிஷ்யாமக முன்ன இதுக்கப்புறமும் நாம இருக்க போவது இல்லை என்பது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாம் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஆங்கிள் சொன்னார்? ஆத்மாங்கிற ஆங்கிள் சொன்னார். இப்ப திருஷ்டாந்தமா இத சொல்றார். அப்ப ஆத்மா ஆங்கிள் நாம எப்பவும் இருப்போம்னா எந்த ஆங்கிள் நாம இருக்க மாட்டோம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால இது திருஷ்டாந்தமா இத சொல்லிட்டு இருக்கு. இந்த ஸ்லோகம் அதுக்கு பேர் ஸ்டேட்மெண்ட், தார்ஷ்டாந்தம்னு பேர். இதுக்கு பேர் திருஷ்டாந்தம். இதுக்கு எக்ஸாம்பிள். அந்த ஸ்டேட்மெண்ட்டை புரிய வைக்கிறதுக்கு இது எக்ஸாம்பிள். நாம எப்பவும் இருப்போம்னா அது எந்த ஆங்கிள்? நமக்கு உடனே ஒரு டவுட் வந்துடும், எங்க எப்பவும் இருக்கோம் நம்ம? ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரியும் எங்க ஆத்துல எத்தனையோ டெத்ஸ் வந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு நமக்கு தோணுமா இல்லையா? அதனாலதான் சொல்றாரு, எது போறது அதை புரிஞ்சுக்கோ, போகக்கூடிய விஷயம் எது அப்படிங்கறது தெரியும். அது போகக்கூடிய விஷயம் போகக்கூடிய தர்மத்துலதான் இருக்கு. அது எப்பொழுதும் என்ன அடையிறது? மாறுதல் அடைகிறது. அதனால் இந்த உடல் அழிந்து போகிறது, வேறு ஒரு உடல் எடுத்துக்கொள்கிறது. ஆக அந்த உயிரானது தொடர்ந்து ஒரு உடலை எடுத்து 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 பயணத்தை பண்ணிக்கொண்டே இருக்கிறது. ஆத்மாங்கிறது அப்படி கிடையாது, அது அப்படியேதான் இருக்கு, நிர்விகாரமா இருக்கு. இப்ப லட்சணம்ங்கிறதே எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நிறைய விஷயங்களை சொல்லி இதுதான் லட்சணம் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுவும் இருக்கலாம், அதுவும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், ஒரு ஆங்கிள் இப்படி இருக்கலாம், அப்படிலாம் சொல்ல முடியாது ஆத்மாக்கு. ஏன் சொல்றாருன்னா, தர்க்க சாஸ்திரத்துல சுவாமிஜி சொல்றார், தர்க்க சாஸ்திரத்துல லட்சணத்துக்கு லட்சணம் சொல்லியிருக்கு அப்படின்னு. உதாரணத்துக்கு இப்ப மாடுக்கு என்ன லட்சணம் பாருங்க, எவ்வளவு சூக்ஷ்மமா அந்த காலத்துல யோசிச்சிருக்காங்க. தர்க்க சாஸ்திரம் இஸ் வெரி வெரி லாஜிக்குங்கிறது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். மாடுக்கு என்ன லட்சணம்னு ஒரு விசாரம் பண்றாங்களாம். எப்படி பண்றாங்களாம், மாடுக்கு கொம்புதான் லட்சணம்னு ஒருத்தர் சொல்வாராம். இன்னொருத்தர் சொல்வாராம், ஏன் அந்த கொம்புதான் இதுக்கு கூட இருக்கே, மானுக்கு கூட தான் இருக்கு, அப்ப மானும் தானே மாடும் ஒன்னா அப்படின்னா, இல்ல இல்ல சரி மூஞ்சிதான் லட்சணம்னா, இல்ல இல்ல அந்த மாதிரியே நிறைய மூஞ்சி இருக்கு மாடு மூஞ்சி மாதிரி, அதனால அது லட்சணம். இப்படி ஒன்னொன்னா சொல்லி சொல்லி இந்த லட்சணம் இல்லை இது லட்சணம் இல்லைன்னு சொல்லி சொல்லி எதை மாடுக்கு லட்சணம்னு வச்சிருக்கா அப்படின்னா, அலைதாடி அப்படின்னு தமிழ்லயே இருக்கான், அலைதாடி அப்படின்னு. அதாவது இந்த இடத்துல அப்படி நம்ம தட்டி தட்டி கொடுப்போம் இல்லையா, அந்த சொறிவோமே மாட்டை கொஞ்சரிச்சே இந்த ஒரு தொங்கின்னு இருக்கோமே, அதுதான் மாட்டுக்குன்னு இருக்கிற ஸ்பெஷல் லட்சணமா. இத கண்டுபிடிச்சிருக்காங்க உட்காந்து மெனக்கெட்டு. எது லட்சணம், இது எதுக்கு கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த ஆத்மாங்கிறதுக்கு ஸ்பெசிபிக்கா கொடுக்கணும் லட்சணம். நிர்விகாரம்னா அதுக்கு மட்டும்தான் இருக்கணும், அதுக்காக சொல்ல வரேன். ஆத்மா மட்டும்தான் நிர்விகாரமா இருக்கணும். இது எது வேணா ஆத்மா ஒரு ஆங்கிள் கொஞ்சம் விகாரப்படும் அப்படின்னு சொல்லிட முடியாது நம்மளால. அதனால என்ன சொல்றாருன்னா, ஆத்மா நிர்விகாரம்னு வச்சாச்சா இல்லையா, அனாத்மா பூரா விகாரம் உள்ளது தானே, சவிகாரம்னு பேரு. விகாரம் உள்ளதுக்கு சவிகாரம்னு பேர். மாறுதல் உடையது, சேஞ்ச் இருக்கிற பினாமினன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த அனாத்மா எதெல்லாம் அனாத்மா, இப்ப டவுட்டே வரக்கூடாது, ஆத்மாவை தவிர இருக்கிற அத்தனையும் அனாத்மா. எல்லாமே நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய திருஷ்ய பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றோமே, அத்தனையுமே அனாத்மா தான். ஏன்னா அத்தனையுமே மாறிக்கொண்டேதான் இருக்கு. அதனால இந்த ஆத்மா இவர் என்ன இன்ஸ்டில் பண்றதுக்கு ட்ரை பண்றாரு அப்படின்னா, நீ அந்த மாறாத ஆத்மா. அதனால ஏதோ ஒண்ணு மாறின்னு இருக்கிற விஷயத்துக்கு போய் எதுக்கு நீ கவலைப்படுற? இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஆத்மா அனாத்மா அப்படின்னு பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இத எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சுவாமிஜி சொல்லி தருவார். இப்ப ஆத்மா அப்படின்னா கேபிட்டல் ஐ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஐன்னு சொல்றோம், நான் அப்படின்னு சொல்றோம். அதை கேபிட்டல் ஐ அப்படின்னு போட்டுக்கணும். இப்ப கேபிட்டல் ஐ அப்படிங்கிறது தூய உணர்வு. தூய உணர்வு அப்படின்னா பியூர் கான்சியஸ்னஸ். அதுதான் அந்த நித்திய நிர்விகாரன்னு சொல்லியிருக்கோமே, அதுக்குதான் அந்த தூய உணர்வு அப்படிங்கிறது. அது பூரணமா இருக்கு, அது நிறைவா இருக்கு, அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது, ஒரு சின்ன அப்பழுக்கு கூட கிடையாது. அப்படி இருக்கு அந்த ஆத்மாங்கிறது. அதுல எந்த ஒரு ஃபால்ட்டும் சொல்லவே முடியாது. வச்சா இப்ப ஆனா நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிட்டு நமக்கு என்ன தோணும், எப்படி சொல்ல முடியும், நான் தான் எனக்கு கோபம் வரும், எனக்கு தான் சிரிப்பு வரும், எனக்கு தான் ஆத்திரம் வரும், எனக்கு தான் அன்பு இருக்கு, எல்லாமே இருக்கு, எனக்கு எல்லா மாடிஃபிகேஷன்ஸும் இருக்கு, எனக்கு குணங்கள் மாடிஃபை ஆகிட்டே போறது, எனக்கு வேணுங்கிறவங்க இருக்காங்க, எனக்கு வேண்டாந்தவங்க இருக்காங்க, நான் எப்படி நிர்விகாரமா இருக்க முடியும், நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு மனசு புத்தியோட சேர்ந்து உள்ள தேகின்னு ஒண்ணு சொல்லிட்டு இருக்கோமே, தேகினோஸ்மின் யதா தேஹே, இதுக்குள்ள இருந்துட்டு இருக்கிறதுக்கு பேரு ஸ்மால் ஐ. அது கேபிட்டல் ஐ, இது ஸ்மால் ஐ.
இந்த ஸ்மால் ஐ அப்படிங்கிறது என்னன்னா இந்த கேபிட்டல் ஐயோட இந்த பியோர் கான்சியஸ்னஸோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த ஸ்மால் ஐ. நேத்திக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேனே, போன கிளாஸ்ல ஒரு சூரியன் இருக்கு, 4 சட்டி இருக்கு, 4 சட்டியிலையும் ஜலம் இருக்கு. அந்த சூரியனோட பிரதிபிம்பம் ரிஃப்ளெக்ஷன் இந்த 4 சட்டிலையும் விழுறது. இந்த 4 சட்டி தான் ஸ்மால் ஐ, அந்த சூரியன் தான் கேபிட்டல் ஐ. நான் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்னை எதோட ஐடென்டிஃபை பண்ணிண்டா நிம்மதியா இருக்க முடியும்? இந்த ஸ்மால் ஐயோட ஐடென்டிஃபை பண்ணிண்டா நான் எனக்கு ஜுரம் வரும், எனக்கு ஜலதோஷம் வரும், எனக்கு கோபம் வரும், எனக்கு சந்தோஷம் வரும், எனக்கு துக்கம் வரும், எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, இப்படி எத்தனையோ விஷயத்துல நான் மாட்டிப்பேன். நான் என்ன அந்த கேபிட்டல் ஐயோட ஐடென்டிஃபை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா இது எதுவுமே என்னை பாதிக்காது. இது எல்லாம் எங்க நடக்கிறதுனா பிச்சு எடுக்கிறது கிடையாது, புத்தியில மாத்திரம்தான். ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளவுதான். நான் யாரு அப்படின்னு கேட்டா நான் இந்த உடம்புல இருக்கக்கூடிய லிமிட்டெட் பர்சனாலிட்டி கிடையாது. இந்த லிமிட்டெட்னு நினைக்கிறச்சே தான் நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், மற்றவாளை பத்தின ஜட்ஜ்மெண்ட்ஸ், இதெல்லாம் எப்போ வருது? அவன் பார் குட்டையா இருக்கான், அவன் பார் நெட்டையா இருக்கான், அதெல்லாம் எங்கேருந்து சொல்றோம்? யார் எதை பார்த்து சொல்றோம்? அவன் என்பது யார்? அந்த உடம்பு. அந்த உடம்பு உண்மையா? அந்த உடம்பு இருக்க போறதா? அந்த உடம்பு சாஸ்வதமா இருக்குமா? கிடையாது, அது அழிஞ்சு போயிடுமே. அழிஞ்சு போற விஷயத்துக்கு என்ன நமக்கு ஜட்ஜ்மெண்ட் வேண்டி கிடக்கு? பண்ண மாட்டோமா இல்லையா? இது என்ன நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னா, இந்த அறிவு நம்மளுக்கு என்ன கொடுக்கும்னா, we will stop commenting about others. தேவை கிடையாது. எதுக்கு நம்ம கமெண்ட் பண்ணணும்? நான் என்ன அப்படின்னு நான் புரிஞ்சுட்டேன்னா எல்லாம் அதுதாங்கிறத நான் முதல்ல புரிஞ்சுக்கிறேன். எல்லாம் அதுதான் நான் புரிஞ்சுட்டதுக்கு அப்புறமா அதுல இருக்கிற குறை எப்படி எனக்கு தெரியும்? ஒருவேளை நான் அதுல குறைன்னு சொன்னேன்னா என்கிட்டயே தான் நான் குறை சொல்றேன். நான் எப்படி என்கிட்டயே குறை சொல்லிட்டு உட்காந்துருப்பேனா? முடியுமா? அது முடியாது. அதனால நான் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒண்ணுதான் இருக்கு, அது அந்த ஆத்மா. அந்த ஆத்மாதான் நானு. இந்த மிச்ச விஷயங்கள் அத்தனையும் எப்படி இருக்கு அப்படின்னா அழிந்து போகக்கூடியதாக இருக்கிறது, மாறுதல் அடையக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அதை மதிக்க வேண்டாம், அவ்வளவுதான் விஷயம். மதிக்க வேண்டாங்கிறது தான். அதுக்காக நான் யாராவது எங்க ஆத்துக்கு வந்தானா நீங்க எல்லாம் ஸ்மால் ஐ தான், அதனால நான் மதிக்கவே மாட்டேன் அப்படியா சொல்லுவோம்? அப்படி சொல்ல மாட்டோம். இதை பிராக்டிக்கலா கொண்டு போய் நம்ம இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பார்க்க மாட்டோம். இதை அண்டர்ஸ்டாண்டிங்ல மாத்திரம் வச்சு, அண்டர்ஸ்டாண்டிங்ல வச்சுக்கிறது என்ன பர்பஸ்க்கு வச்சுக்கிறோம்னா நாம துக்கப்படாம இருக்கிறதுக்கு மாத்திரம். நாம நம்மளுடைய சிச்சுவேஷன்ஸை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் இந்த நாலேஜ். இப்ப எதுக்காக அர்ஜுனன் இதை போர் பண்ணு, இது பண்றதை பத்தி பிரச்சனை இல்லை, இவர்கள் எல்லாரும் எப்படி இருந்தாலும் அழிய போகிறவர்கள் தான், இந்த தேகம் இல்லைன்னா வேற தேகத்தை அந்த உயிர் எடுத்துட்டு போயிடும், அந்த உயிரை நீ எடுக்கிறதுனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ஒருவேளை நீ எடுக்கலைன்னா அதுவே கொஞ்ச நாள்ல போயிடும். புரியுறதா? இத்தனை விஷயத்த உள்ள வச்சுதான் தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா, இவ்வளவு மாடிஃபிகேஷன்ஸ் இருக்கப்பா அதுல. அத பத்தி தீரக தத்ரன முக்கியதி, அதை பத்திலாம் அவங்க கவலையே பட மாட்டாங்க. எதனால கவலைப்பட மாட்டாங்கன்னா இது நேச்சர் அப்படின்னு புரிஞ்சு கொண்டு இதை கவலைப்பட மாட்டாங்க. அதனால இதை ஈஸியா புரிஞ்சுன்ற முடியுமா அப்படின்னா அவ்வளவு ஈஸி கிடையாது புரியுறது. அதனாலதான் நான் சொல்றேன் திருப்பி திருப்பி. எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷம், கிளாஸை கேட்டுட்டு அதுலேருந்து 2 டவுட் எடுத்து எனக்கு தனியா மெசேஜ் அனுப்பிச்சு இந்த டவுட் இது எப்படி அப்படின்னு கேட்கறது அளவுக்கு அந்த கிளாஸை உன்னிப்பா கவனிச்சிருக்கேள் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நிறைய டவுட்ஸ் வரத்தான் வரும். அதுதான் நான் சொல்றேன். ஏன்னாக்கா நம்ம ஏற்கனவே இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நம்மளுக்கு இருக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ஸை வச்சு நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அது இல்லை, இப்ப புதுசா ஒரு விஷயத்த நாம தெரிந்து கொண்டே வரும். இது தொடர்ந்து இந்த விஷயங்கள் ஒவ்வொரு லட்சணமா நமக்கு தெரிய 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 நமக்கு ஆத்மானா என்ன, அனாத்மானா என்ன நான் எந்த லிஸ்ட்ல போடுறது, நான் இந்த காலம்ல என்ன போடணுமா, அந்த காலம்ல என்ன போடணுமான்னு நான் அப்ப புரிஞ்சுருவேன். நான் இந்த காலம்ல போட்டா எப்பவுமே அவஸ்தை தான், எனக்கு இந்த காலம்ல போட்டா எப்பவுமே ஹாப்பி தான். அதுதான் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது நமக்கு அவ்வளவு ஈஸி கிடையாது. மனசால எதை மனதால் அறிய முடியாதோ, எது மனதால் அறியப்படாததோ அதுவே நீ அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. அதனால மனசால அவ்வளவு ஈஸி கிடையாது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு. பட் கொஞ்சம் கொஞ்சமா குரு சாஸ்திர வாக்கிய ரூபமாக நமக்கு இந்த விஷயம் உள்ள இறங்கறதுக்கு ஆரம்பிக்கும். இப்ப இந்த ஸ்லோகத்துல ஃபைனலா என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆத்மா மாறுதல் அற்றது, நிர்விகாரக.
அனாத்மா மாறுதலுக்கு உட்பட்டது. அதனால என்ன எனக்கு அப்படின்னா, நீ கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன் நீ கவலைப்பட வேண்டியது இல்லை? வீரர்கள் கவலைப்பட மாட்டார்கள். பண்டிதக நான் அனுசோச்சந்தி, நான் பண்டிதன் ஆகணும் இப்போ, அதுக்காகத்தான் கிருஷ்ணர் இந்த விஷயத்தை எனக்கு சொல்லிட்டு இருக்கார். அதனால எனக்கு ஆத்ம ஞானம் வேணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா இந்த மாதிரி அல்பமான விஷயத்துக்கெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். ஏன்னா ஆத்மா பூரணம், இந்த இது அனாத்மா இருக்கே அது அல்பம். அதுல எப்பவுமே குறைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும், ஏதாவது ஒரு குறை இருக்கும். அதனால அதை மைண்டே பண்ணக்கூடாது அப்படின்னு. இட் ஷுட் நாட் பி மைண்ட், அதாவது மைண்ட் டசன்ட் மேட்டர் அப்படின்னு சொல்லுவார். இட் மேட்டர் அண்ட் மேட்டர் இன்டராக்ட்ஸ், இட் டசன்ட் மேட்டர் அப்படின்னு சொல்லுவார் சுவாமி. இது வெறும் அழிந்து போகக்கூடிய பொருட்களுடைய ஒரு இன்ட்ராக்ஷன் தான், அதுல நமக்கு ஒரு தாத்பரியமும் இல்லை அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல புரிய வச்சிருக்கேன். இப்போ இந்த அடுத்த ஸ்லோகத்துல இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைப்பார். எப்படி இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கறத 14, 15 ரெண்டுலயுமே இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கு, அதை நான் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படியே விட்டுட்டு போக மாட்டார். கிருஷ்ணர் மாதிரி ஒரு குரு நம்ம பார்க்கவே முடியாது. அந்த சிஷியனுக்கு அந்த விஷயத்த கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அவர் அடுத்த டாபிக்கே போறார். அடுத்தது படிக்கலாமா? யார் படிக்கிறீர்கள் என்னோட? ஹரியோம் மாங்கேற்கண்ணி படிக்கிறேன். படிங்கப்பா. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய, மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய, மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய, शीतोष्ण सुख दुःखदाः, शीतोष्ण सुख दुःखदाः, शीतोष्ण सुख दुःखदाः, आगमापायिनो नित्याः, आगमापायिनो नित्याः, आहमापायिनो नित्याः, तां स्थितिक्षस्व भारत, तां स्थितिक्षव भारत, तां स्थितिक्षस्व भारत, तां स्थितिक्षस्व भारत. ஃபுல்லா படிச்சிருங்க. படிச்சிருங்க. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய, சீதோஷ்ண சுக துக்கதாः, ஆகமாபாயினோ நித்யாः, தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. கௌந்தேய அப்படின்னு அட்ரஸ் பண்றார். கௌந்தேய அப்படின்னா குந்தியின் புத்திரனே அப்படின்னு அர்த்தம். 2 அட்ரஸ் இருக்கு இதுல. ஒண்ணு பரத குலத்தவனே அப்படின்னு அர்த்தம், இன்னொன்னு கௌந்தேய குந்தியின் புத்திரனே அப்படின்னு 2 விதமா அட்ரஸ் பண்றது. கௌந்தேய மாத்ரா ஸ்பர்ஷாஹா, மாத்ரா அப்படின்னு சொன்னா சென்ஸ் ஆர்கன்ஸ்னு அர்த்தம். ஸ்பர்ஷாஹா அப்படின்னா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். சென்ஸ் ஆர்கன்ஸ்னா என்னது? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதெல்லாம் சென்ஸ் ஆர்கன்ஸ். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய, நம்ம எதை வைத்து அனைத்தையும் உணர்கிறோமோ அறிகிறோமோ அதெல்லாம் தான் அறிவு கருவிகள் அப்படின்னு சொல்றோம். ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்றோம். எத்தனை பேர் நான் மாத்தி மாத்தி சொன்னாலும் நீங்க அதை எல்லாத்தையும் உள்ள வாங்கி புரிஞ்சுக்கோங்க. இதன் மூலமாகத்தான் நாம் ஒரு பொருளை பற்றிய அறிவை பெறுகிறோம் அப்படிங்கிறதுனால இது சென்ஸ் ஆர்கன்ஸ் அப்படின்னு. ஸ்பர்ஷாஹானாக்க சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். எந்த விஷயங்களை பார்த்து நாம் அந்த அறிவை பெறுகிறோம் அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஸ்பர்ஷாஹா அப்படின்னு. மாத்ரா ஸ்பர்ஷாஹா தூ, ஆனால் ஷீத உஷ்ண சுக துக்கதா, இது எப்படி ஒரு அறிவு நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். நாம இப்ப கண்ணால ஒரு பொருளை பாக்குறோம். கண் என்ன பண்றது? எதிர்க்க இப்ப ஒரு போன் இருக்கு. இந்த போனை அது எதிர்க்க பாக்குறது. பார்த்துட்டு என்ன பண்றது? அந்த இமேஜை எனக்கு கொடுக்குது. நான் என்ன பண்றேன்? அந்த இமேஜ் எனக்கு கிடைச்ச உடனே என் மனசு அந்த இமேஜை ரிகலெக்ட் பண்ணி எங்கேயோ எப்பவோ அந்த இமேஜ் எனக்கு என்னோட மெமரியில இருக்கு, இதுதான் போன் அப்படின்னு என் புத்தி எனக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்றது. அப்போ இந்த போனுங்கிறது எனக்கு புரிஞ்சு போயிடுறது. இப்படித்தான் ஒவ்வொரு பொருளை பற்றியும் எனக்கு அறிவு எப்படி கிடைக்கிறது? என்னுடைய இந்திரியங்கள், இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, இது போய் போய் ஒவ்வொரு ஆப்ஜெக்டா எனக்கு காட்டுறது.
ஒரு ஒலி கேட்கறது, இப்ப வந்து ஒரு மாஸ்க்ல ஒரு சத்தம் கேட்கறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைம் வந்து மாஸ்க்ல ஒரு ஒரு இது பண்றா, ஒரு பிரேயர் பண்றான்னா அந்த பாங்கு ஒலி எனக்கு எப்ப தெரியும், எப்படி தெரியறது? இந்த காதுக்கு அந்த ஒலி வந்து சேருறது. என் மனசு அந்த ஒலி எப்பவோ தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கு. உடனே எனக்கு அது புரியுறது. ஓகே, இது இந்த சத்தம் தான் அப்படின்னு புரியுறது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றிய அறிவையும் இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸோட கனெக்ட் ஆனதுக்கு அப்புறமா அதை எனக்கு ஒரு அறிவாக எனக்குள்ளே கொடுக்கிறது. அறிவா மட்டும் கொடுத்துட்டா ஒரு ப்ராப்ளமுமே இல்லை, வெறும் அறிவா வாங்கிட்டு பேசாம இருக்கலாம். ஆனா அந்த அறிவு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன ஏற்படுறது அப்படின்னா, அது ஒரு அனுபவத்தை, எனக்கு ஏற்கனவே இருந்த அனுபவத்தை எனக்கு உணர்த்துகிறது. அந்த அனுபவத்தை உணர்த்தும் பொழுது எனக்கு அதனோட கனெக்ட் ஆயிட்டு, அதனோட ஐடென்டிஃபை பண்ணி அதனோட கனெக்ட் ஆயிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு அதை அதை அனுபவிக்கணுங்கிற ஆசை ஏற்படுறது. ரொம்ப நீங்க சூக்ஷ்மமா யோசனை பண்ணீங்கன்னா ஆசைங்கிறது எப்படி உருவாருது அப்படின்னா, இது ஒரு பொருளோட நாம கனெக்ட் பண்றதுக்கு இத்தனை ப்ராசஸ் இருக்கு. இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே இந்த ஆசை உருவாருது. அதுக்கப்புறம் அந்த பொருள் நமக்கு அனுபவத்துக்கு வருது. இந்த அனுபவத்துக்கு வர பொருள் எனக்கு என்ன கொடுக்கறது அப்படின்னா, இந்த அனுபவம் அப்படிங்கிறது சுகமும் துக்கமும் கொடுக்கிறது. ஒரு சில அனுபவங்கள் எனக்கு சுகத்தை கொடுக்கின்றன, ஒரு சில அனுபவங்கள் எனக்கு துக்கத்தை கொடுக்கின்றன. சில பேரை பார்த்தா சந்தோஷமா இருக்கு, பார்த்தா அப்பா இவங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். சில பேரை பார்த்தா ஐயோ வந்துட்டாங்களே, எப்படி வந்தது, எப்படி அந்த டிஃபரன்ஸ் வருது? எனக்கு என் கண்ணு பொருளை பார்க்கறது, மனுஷனை பார்க்கறது, எனக்கு இந்த மனுஷனை பத்தின ஐடென்டிட்டி எனக்கு கொடுக்கறது, எனக்கு அவனோட இருக்கிற அனுபவம் தெரியும், அந்த அனுபவத்தினால எனக்கு ஒரு ரியாக்ஷன் வரும். இந்த ஒரு விஷயமும் ஒரு அனுபவமும் எனக்கு ஒரு சுகம் ஒரு துக்கம் ஏதோ ஒண்ணுத்த கொடுக்குறது. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்திரிய விஷயங்களோடு அந்தந்த இந்திரியங்கள் அந்தந்த விஷயங்களோடு, அதுதான் இங்க தன் மாத்திரை, அந்த மாத்திரங்களோடு அது போய் சேரும் பொழுது அது என்ன ஏற்படுறது அப்படின்னு சொன்னா, சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்த. சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்த. சப்தனா என்னது? காதுல கேட்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் சப்தம் அப்படின்னு பேர். ஸ்பர்ஷம்னா என்ன? கை தொடறது, நம்ம தோல்ல வந்து உணரக்கூடிய ஒரு இதுக்கு பேரு ஸ்பர்ஷம் அப்படின்னு. அப்புறம் ரூபம் என்ன? கண்ணு பாக்குறது இல்லையா, கண்ணு பாக்குறதுக்கு பேரு ரூபம். ரூபம் என்ற அறிவை கொடுக்கிறது. என்ன அறிவை கொடுக்கிறது? சப்த அறிவை கொடுக்கிறது, ஸ்பர்ஷ அறிவை, தொடுதல் என்ற அறிவை கொடுக்கிறது, தொடு உணர்ச்சி என்ற அறிவை கொடுக்கிறது, ரூபம் என்ற அறிவை கொடுக்கிறது, ரசம் நாக்கு, இந்த நாக்கு வந்து சுவை என்ற ஒரு இதை கொடுக்கிறது, அறிவை கொடுக்கிறது. சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தம். கந்தம்னா வாசனை, என்ன துர்நாற்றமா நல்ல மனமா ஏதோ ஒண்ணு எனக்கு சொல்கிறது. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு, வள்ளுவர் சொல்லியிருக்க. இது அஞ்சையும் எவன் ஒருத்தன் கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்கானோ அவனுக்கு இந்த உலகம் ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப ஈஸிப்பா அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு விஷயமும் இந்த இந்திரியங்கள் ஒரு ஆப்ஜெக்டோடையும் போய் தன்னை வந்து சேர்த்து கொண்டு எனக்கு இது போன்ற சப்த ஸ்பர்ச ரூபரச கந்தம் என்று சொல்லக்கூடிய 5 வகையான அறிவுகளை எனக்கு கொடுக்கிறது. அந்த 5 வகையான அறிவுகள் எனக்கு இருமைகளை காட்டுகிறது. இருமைகள்னா என்னதுன்னா சுகம் துக்கம் அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன எக்ஸாம்பிள் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா, ஒன்னொன்னுத்துக்கும் தனித்தனியா எடுத்துக்காம 5க்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் எடுத்துட்டு இருக்கார். இந்த தொடு உணர்ச்சி இது தோலுக்கு உள்ளதை எடுத்துட்டு சீத உஷ்ண சுக துக்க அப்படின்னு ஒண்ணு எடுத்துட்டு இருக்கார் நமக்கு புரிய வைக்கிறதுக்கு. சீத அப்படின்னு சொன்னா கோல்டா இருக்கிறதுன்னு, உஷ்ண அப்படின்னு சொன்னா ஹாட்டா இருக்கிறதுன்னு. அப்ப நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், இங்க ஒரே இதுவா இருக்கு, வெக்கையா இருக்கு. உடனே என்ன பண்ணுவோம்? ஐயோ ஒரு ஃபேனை போடுறீங்களா, இல்லைன்னா ஒரு ஏசியை போடுறீங்களா, ஒண்ணுமே இல்லையே எனக்கு மூச்சு வாங்குறது, என்னால உட்கார முடியலையே சொல்றோமா இல்லையா? எப்படி சொல்றோம் நம்ம? இது இந்த தோலானது இந்த இடத்துல இருக்கிற அட்மாஸ்பியரிக் ஹீட்டோட அது வந்து கனெக்ட் ஆயிக்கிறது. கனெக்ட் ஆகி என்ன பண்றது? வேர்த்து கொட்டுறது. அதுக்கப்புறம் நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் அந்த வேர்வை போகணுங்கிறதுக்காக அதுக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் அட்மாஸ்பியர் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால எனக்கு இது கொடுக்குறது. எனக்கு அந்த வேர்த்து கொட்டுறச்சே என்ன உணர்ச்சி வருது? துக்கம். ஃபேன் போட்டாச்சுன்னா
அப்பாடி போட்டாங்கப்பா, நல்ல வேலை, ஃபேன் போட்டாங்க, ஏசி போட்டாங்க, ஏதோ ஒன்று போட்டாங்க, அப்பாடி அப்படின்னு இருக்கா இல்லையா? அப்போ அந்த துக்கம் போய் சுகம் வருது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா குளிர் வெப்பம் சுக துக்கம். குளிர் வெப்பம் கொடுக்கக்கூடிய சுக துக்கம். இது வெறும் குளிர் வெப்பம் மட்டும்தான் கொடுக்கறதா அப்படின்னா எல்லாமே தான் கொடுக்கறது. ஒரு நல்ல சங்கீதம் கேட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாராசமா ஒரு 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 சவுண்ட் ரோட்ல போயிட்டு இருந்தானா இவ்வளவு வேதனையா இருக்கு. எல்லாமே இந்த சப்தம் ஸ்பர்சம் ரூபம் ரசம் கந்தம் எல்லாத்துக்கும் இது உண்டு. இத வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு இதை எடுத்துட்டு நமக்கு புரிய வைக்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்க. அதுக்கு என்ன சொல்றார் அத அப்படின்னா ஆகம அபாயினக. ஆகம அப்படின்னா தோன்றுகிறது. இது வந்து வருது, அபாயினகன்னு போறது. ஒரு நல்ல சங்கீத இசை வருது, அப்புறம் அந்த சங்கீத இசை போயிடுது, சங்கீதம் வந்து போயிடுது. ஒரு நல்ல காட்சி கண்களுக்கு முன்னால் விரிகிறது, கொஞ்ச நேரத்துல அந்த காட்சி வந்து போயிடுறது. ஒரு நல்ல இது இது இருக்கு, நல்ல குழுகுழுன்னு இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு அது போயிடுறது. இப்ப நான் வந்து இங்க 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 இருக்கேன், நான் இங்கேருந்து வந்து ஹிமாலயாஸ் போகணும். நான் வந்து இதே இப்படியே இந்த ட்ரெஸ் மாத்திரம்தான் அப்படின்னு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஹிமாலயாஸ் போகும்போது நான் வெறும் விரைச்ச கட்டையாயிடும். என்ன காரணம்? இங்க இது சுகமா இருக்கு, போக போக என்ன ஆகுது, அந்த இது சீதம் ஜாஸ்தியாக கோல்டு ஜாஸ்தியாக அதுக்கேற்ற உடைகள் போடாம போனேன்னா அங்க போகும்போது என் உடம்பு துக்கப்படுறது. அதனால அதை ஹேண்டில் பண்ண முடியறது. சரி, அப்படின்னா நீ அங்க போட்டுக்க வேண்டிய அந்த 4 ட்ரெஸ்ஸையும் ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இன்னர் வேறு, அப்புறம் ஒரு மேல ஒரு இது ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஒரு ஜெர்கின் எல்லாத்தையும் இங்கேருந்தே போட்டுட்டு போ அப்படின்னா இங்கேருந்து ஆந்திரா பார்டர் தாண்டறதுக்குள்ள நம்மளுக்கு பக்க பக்கன்னு ஆயிடும். ஏன்னா எல்லாம் அப்படியே எரிஞ்சு தள்ளும் உள்ளெல்லாம். ஆகுமா ஆகாதா? அதையும் நம்மளால தாங்க முடியாது. ஆனா இது என்ன இதோட நேச்சர் அப்படின்னா இது போறது வருது, வர்றது போறது, அப்படித்தான் இருக்கே தவிர்த்து பர்மனண்டா கிடையாது. இது இந்த நீ இப்படி பண்ணிட்டு இருந்தா இப்படியே தான் இருக்க போனோம் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஆகம அபாயினக. எது ஆகம எது அபாயினக? சீதம் ஆகம சீதம் அபாயினக, அது ஒரு ஒரு விஷயம். துக்கம் ஆகம அபாயினக, சுகம் ஆகம அபாயினக. வரது போறது எந்த ஒரு விஷயத்துக்காவது சுகமோ துக்கமோ நிரந்தரமா இருக்கா? நிச்சயமா கிடையவே கிடையாது. எப்பவுமே கிடையவே கிடையாது. ஒரு வெறும் சாதாரண எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். யார் வீட்டுலனாலும் அது நடக்கக்கூடியதுதான். இந்த 10 நாள் ஒரு மனிதர் போயிட்டார் நம்ம வீட்டுல அப்படின்னா 10 நாள் இல்ல 15 நாளுமா நம்ம வந்து அப்படியே மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மனசு வந்து வேற இடங்கள்ல திரும்பி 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 போயிடுறது. அந்த துக்கமும் கம்ப்ளீட்டா அதுலயே இருக்கிறது கிடையாது. சுக்கமா இருந்தாலும் அதுவும் அப்படித்தான். சுக்கமும் அப்படியே நின்றுட்டு இருக்கிறது கிடையாது. ரொம்ப சுக்கமாவே எப்ப பார்த்தாலும் ஈன்னு சிரிச்சுட்டு இருந்தா பேர் என்ன சொல்லுவா? வேற ஏதோ பேர் சொல்லுவா இல்லையா நம்மளுக்கு? அதனால அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. என்ன நேச்சர் ஆஃப் திஸ் அனாத்மா எப்படி இருக்கு அப்படின்னா இது பர்மனன்ட் இல்ல, இது இம்பர்மனன்ட். இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கு, அப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் போயிடுறது. சுவாமி தயானந்த சரஸ்வதி சுவாமிஜி அழகா சொல்லுவார், வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னாக்க வாழ்க்கை வந்து சுகி துக்கி சுகி துக்கி அப்படின்னு, சுகத்தை அனுபவிப்பவன் துக்கத்தை அனுபவிப்பன் அப்படின்னு மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஆனா பெரும்பாலான மனிதர்கள் எப்படி அதை நினைக்கிறா அப்படின்னா சுகி துக்கி அப்படின்னு துக்கத்துக்கு வந்து ஒரு பெரிய கிராஃப் போடுவா. ஆனா அப்படி கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். சுக்கமும் ரொம்ப நேரம் இருக்கிறது கிடையாது, துக்கமும் ரொம்ப நேரம் இருக்கிறது கிடையாது. நம்ம இதனோட நேச்சரை புரிஞ்சுக்கணும். இங்க நம்ம எல்லாம் பாக்குறது என்னன்னா, போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? அனாத்மாக்கு அதுதான் நேச்சர். அந்த நேச்சரை மாற்ற முடியாது. எதுதான் நேச்சர்? அது மாறிக்கொண்டுதான் இருக்கும் என்பது அதனுடைய நேச்சர். அந்த மாற்றம் கூட வந்து வந்து போய்கொண்டிருக்கிறது. அதைத்தான் இங்க சொல்ல வர்றார். ஆகம அபாயினக அனித்யாக. அனாத்மா அனித்யா அப்படின்னு நம்ம முதல்ல இதுலயே படிச்சோம் இல்லையா? அதைத்தான் இங்க மறுபடியும் சொல்றேன். அது நித்தியமா இருக்க போறது இல்லை, எப்பவும் அதே மாதிரி இருக்க போறது கிடையாது. அதனுடைய நேச்சரை நீ நன்னா புரிஞ்சுக்கோ. அது வந்து வந்து போகும். அப்ப வர சமயத்துல ஒரு கஷ்டம் வர சமயத்துல ஐயோ எனக்கு மட்டும்தான் இவ்வளவு கஷ்டம் வந்திருக்கே அப்படின்னு நாம வந்து பாக் டவுன் ஆகி உக்காந்துடக்கூடாது. சுகம் வந்ததுக்கு அப்புறமா கூட நான் எனக்காக சுகம் வந்திருக்கு அப்படின்னு அதுக்கும் நம்ம வந்து ரொம்ப ஆடக்கூடாது. ரெண்டும் கிடையாது, ரெண்டுமே நித்தியம் கிடையாது. துக்கேஷு அனுத்விக்னமனாக சுகேஷு விகத ஸ்பிருக அப்படின்னு ஸ்தித பிரஜ்ஞ லட்சணத்துல சொல்ல போறார். அதனால இது ரெண்டுமே நித்தியம் கிடையாதுங்கிற போது எதுக்காக இதை பத்தி கவலைப்படணும்? நீ என்ன பண்ணணும்? ஆக்சுவலா இது வந்து மாறிண்டு இருக்குன்னா நீ என்ன பண்ணணும்? வாட் இஸ் யுவர் ரோல்? அது மாறுறது அதோட நேச்சர். வாட் இஸ் யுவர் ரோல்? அதை ஹேண்டில் பண்ற ஒரு மனுஷனானவன் என்ன பண்ணணும்
அப்படின்னா பாரத நீ என்ன பண்ணணும்னா தான் திதிக்ஷஸ்வ, ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குற, பொறுத்துக்கோ, பொறுமைதான் உனக்கு வேணும். வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் என்ன அப்படின்னா பொறுமை. பொறுமை டு ஹேண்டில் ஆல் சிச்சுவேஷன். உலகத்துல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் எதனால வருது அப்படின்னா கொஞ்சோண்டு பொறுமை இல்லாதனத்தினால வருது. இந்த பொறுமையா இருந்தா வாய் கட்டுப்பட்டு இருக்கும், பொறுமையா இருந்தா கண்ணு கட்டுப்பட்டு இருக்கும், பொறுமையா இருந்தா காது கட்டுப்பட்டு இருக்கும், பொறுமையா இருந்தா இந்த உடம்புல இருக்கிற இந்திரியங்களும் அதனுடைய வேலைகள் எல்லாமே. அதனால தீரகன்னு அதனாலதான் சொன்னது. தீரக தத்ரன முக்கியத்தி. ஏன்னா திதிக்ஷஸ்வ. ஒன்னொன்னு நீங்க கனெக்ட் பண்ணிட்டே வாங்கோ, யூ கெட் அ பியூட்டிஃபுல் பொக்கே ஆஃப் வேர்ட்ஸ். எவ்வளவு அழகா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்னு நமக்கு நன்னா புரியும். அப்போ திதிக்ஷஸ்வ அப்படின்னு, திதிக்ஷானா என்ன? திதிக்ஷா அப்படின்னு சொன்னா பொறுமை அப்படின்னு. திதிக்ஷாங்கிறது திடீர்னு வந்துருமா? எனக்கு வராது. பொறுமையா நான் உட்காந்து இந்த லட்சணங்களை எல்லாம் படிச்சு படிச்சு இதனோட இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டு, அது அறிவுபூர்வமான பொறுமை வேணும். ஏதோ சொல்லிட்டாங்க அதனால நான் பொறுமையா இருக்கேன் அப்படிலாம் இல்ல. பொறுமை என்பது நாம் இந்த சாஸ்திரத்தின் மூலமாக தகுந்த அறிவை பெற்று, இது அனித்தியமான விஷயம்தான், இது மாறுதலுக்கு உட்பட்டதுதான், இந்த மாற்றம் என்பது வந்து போய்கொண்டிருப்பதுதான் அப்படிங்கிறத அந்த இம்பர்ஃபெக்ஷன்ஸை நல்லா புரிஞ்சுக்கணும். லைஃப் இஸ் நாட் பர்ஃபெக்ட், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதோட இம்பர்ஃபெக்ஷன்ஸை எவ்வளவு அழகா புரிஞ்சுக்கிறோமோ அவ்வளவு அழகா நம்ம வாழ்க்கை இருக்கும். ஏன் நமக்கு எல்லாருக்குமே என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம அடுத்தவங்களோட பர்ஃபெக்ஷன்ஸை உட்காந்து வேலை பழப்பு இல்லாம ஆராய்ச்சி பண்றதுதான் நமக்கு ப்ராப்ளமே. நமக்கு எதுக்கு அது? அவங்க என்ன பண்ணா நமக்கு என்ன? ஆனா இதுல நமக்கு உடனே ஒரு கொஸ்டின் வரும், எனக்கெல்லாம் குழந்தைலாம் இருக்கே, நான் வாழ்த்தெல்லாம் சொல்ல வேண்டாமா, நல்லது கெட்டது நிச்சயம் சொல்லணும். ரோல் பிளே வேற, நாம அதை எப்படி எடுத்துக்கிறோங்கிறது வேற. நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்க சுவாமி வந்து நம்ம கிட்ட 2 குழந்தைகள் கொடுத்துருக்காரா, இது வளர்க்கணும்னு கொடுத்துருக்காரு. அழகா சொல்லுவார் தயானந்த சுவாமிஜி அந்த விஷயத்த. இட்ஸ் யுவர் ட்ரஸ்டீஸ், நீங்க ஒன்றும் ஓனர்ஸ் கிடையாது. நீங்க உங்க ரோல் என்னவோ அதை பண்ணுங்க. பேரண்டிங் அப்படிங்கிறது ஒரு ரோல், அந்த ரோலை பண்ணணும். அந்த ரோல்ல நம்ம என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியும். ஆனா அதை வச்சு துக்கப்பட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவ மோட்சத்துக்கு உழைக்கிறதுக்காகத்தான் நீங்க வந்திருக்கிறான். அந்த மோட்சத்தை உழைத்து பெற்றே ஆக வேண்டும். இட்ஸ் அ ரைட் டு கிளைம் மோக்ஷா. நம்ம ஏன் வந்து அதை வந்து நான் மோட்சத்தில் இருக்கிறேங்கிறத நம்ம புரிஞ்சுக்காம எப்படி போகலாம்? அதுக்கு இந்த விஷயங்கள் தடையாக இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே தடையாக இருக்கக்கூடாது. நான் யாரு? நான் ஆத்மா, நான் அழியாத பரம்பொருள், நான் மாற்றமே இல்லாதவன், நான் நித்தியமாக இருக்கக்கூடிய வஸ்து. நான் எப்படி இந்த அழிந்து போகக்கூடிய மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய வந்து போய்கொண்டிருக்கின்ற மாற்றங்களை, நான் 3 ஸ்லோகத்தையும் சேர்த்து சொல்றேன் இப்ப உங்களுக்கு. வந்து போய்கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களை கொண்டிருக்கக்கூடிய அனாத்மாவாக என்னை எதற்காக நான் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்? அப்படி ஐடென்டிஃபை பண்ணிட்டாதான் எனக்கு என்ன வருது? இந்த இருமைகள்னு சொல்றோம். சீத உஷ்ண சுக துக்கம் சொல்றோமே, இதுக்கு பேரு இருமைகள்னு பேர். இருமைகள்னா இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம் அப்படின்லாம் வருதே, அதுக்கு பேர் இருமைகள்னு பேர். இந்த இருமைகள் என்னை பாதிக்க கூடாது. சுக துக்கே சமய கிருத்வா லாபா லாபவ் ஜெயா ஜெயவ் அப்படின்னு பின்னாடி சொல்லுவார். நீ சுகம் துக்கம் ரெண்டையும் ஒன்னா பாரு, லாபம் அலாபம், அலாபம்னா நஷ்டம், அது ரெண்டையும் ஒன்னா பாரு. ஜெயா அஜயா, ஜெயானா வெற்றி, அஜயம்னா இது தோல்வி. அப்போ வெற்றி தோல்வி எல்லாத்தையும் ஒன்னா பாருப்பா. அது எல்லாம் என்ன? எல்லாமே இந்த பிராக்கெட்ல வந்துடும். வந்து போய்கொண்டு இருப்பதுதான். இந்த வந்து போயின்ற இருக்கிற விஷயத்துக்காக நாம அவஸ்தையே படக்கூடாது. அழகான ஒரு ஸ்லோகம் இதுல இருக்கு, விவேகச்சூடம். சகனம் சர்வ துக்கான். சகனம்னா பொறுத்துக்கணும். எல்லா துக்கம் என்ன மாதிரியான துக்கமாக இருந்தாலும் சரி, அது நீங்க இதெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும். என்னன்னா, அவங்களுக்கு இது, அதை நான் வந்து அவங்க என்ன டிஸ்டர்ப் பண்றாங்க, நான் பொறுத்துக்கணும், ரைட் ஓகே பொறுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்கும். ஆனா இது முக்கியமா எங்க அப்ளை பண்ண? என் மேல அப்ளை பண்ண. சகனம் சர்வ துக்கானாம். எனக்கு 1008 துக்கம் இருக்கு, எனக்கு 1008 பிரச்சனை என் உடம்பு சொல்றது. எனக்கு நின்னா கால் வலிக்கிறது, உக்காந்தா முட்டி வலிக்கிறது, படுத்தா இடுப்பு வலிக்கிறது, ஊர்பட்ட வலி, என் உடம்பு பூரா வலி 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 வலியே தான் வாழ்க்கை. அப்படியே இருந்தாலுமே கூட சர்வ துக்கானாம் சகனம், எல்லாத்தையும் பொறுத்துக்கணும். சகனம் சர்வ துக்கானாம் அப்பிரதீகார பூர்வகம். இதுக்கு எப்படி இப்ப ஒரு மாற்றை கண்டுபிடிக்கலாம்? நான் என்ன செய்யலாம்னு கடந்து அலையக்கூடாது.
இது வரும், இது இப்படித்தான் இருக்கு, இது எங்க இருக்கு, இது இந்த உடம்புல இருக்கு. இந்த உடம்பு என்னது? இது அனாத்மா. அனாத்மா நித்தியமா? இல்ல, அனித்தியம். அனாத்மா மாறுதலுக்கு உட்படாததா? இல்லை, மாறுதலுக்கு உட்படுவது. இந்த மாற்றம் நித்தியமாக இருக்குமா? இல்லை, இந்த மாற்றமும் அனித்தியம்தான். அப்ப இத பத்தி ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிற ஆட்டிடியூட நாம வளர்த்துட்டோம்னா அப்பிரதீகார பூர்வகம், எனக்கு இதுக்கு ஒரு மாற்றுங்கிறத தேடிக்கொண்டு நான் என் வாழ்க்கையை வீணாக்க போவதில்லை அப்படின்னு முடிவு பண்ணி நான் ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த திதிக்ஷாவை வளர்த்துக்கணும். அது சிந்தா விலாபரகிதம். ஸ்லோகத்தோட அடுத்த பாட்டு சிந்தா விலாபரகிதம். விலாபம்னாலே புலம்புறதுன்னு அர்த்தம். இந்த மனசுல ஒரு குழப்பத்தை வைத்துக்கொண்டு எப்ப பாரு எல்லார்ட்டையும் போன் எடுத்தா, ஆமா இன்னைக்கு தான் நான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், ஆமா இல்ல எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, இப்படியே எல்லா வலியையும் பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க சொன்னாலும் அந்த வலி எவ்வளவு நாள் இருக்குமோ அது இருக்கத்தான் போறது. அது போகும்போதுதான் அது போக போறது. இல்ல போகவே இல்லைனாலும் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் அந்த வலியோட இருக்கணுமா, இருந்துதான் ஆக போறோம். எல்லாருக்கும் இருக்கு இது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு சிந்தா விலாப ரகிதம், எந்த புலம்பலும் யார்கிட்டையும் பண்ணாம அப்படி ஒரு உறுதியான மனதோடு திதிக்ஷா சா நிகத்தியதே. ஸ்லோகம் முழுக்க இது என்னன்னா, சகனம் சர்வ துக்கானாம் அப்பிரதீகார பூர்வகம் சிந்தா விலாப ரகிதம் திதிக்ஷா சா நிகத்தியதே. இதுதான் ஸ்லோகம். ரொம்ப அழகான ஒரு டெஃபினிஷன் ஃபார் திதிக்ஷா. திதிக்ஷானா என்ன அப்படிங்கிறது. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, கஷ்டம் யாருக்கு வரல, இதை எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு கண்டெம்பரரி லைஃப்ல நாம இதை தெரிஞ்சுக்கிறதோட பர்பஸ் என்னன்னா, பாதி பேர் மனசு எதனால கஷ்டப்படுறதுன்னா, எனக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி எல்லார் மனசும் கஷ்டப்பட்டு. இதனோட இது என்ன, இதனோட எஃபெக்ட் என்ன, இந்த உடலே வேண்டாம், இந்த உயிரே வேண்டாம், நான் போயிடுறேன், ஈஸியா முடிவெடுக்கிறாங்க பாத்தீங்களா. இப்ப கூட நான் 2 நாள் முன்னாடி பார்த்தோம், ஏதோ ஒரு 80 வயசுக்காரர் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. கொஞ்சமாவது வேண்டாமா, கூறு வேண்டாமா கொஞ்சமாவது? எந்த வயசுல பண்ணி எப்படி இருந்தாலும் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு அதுவா போகும். யாராவது இவ்வளவு கஷ்டத்தை தேவையில்லாம அனுபவிப்பாங்களா? இதெல்லாம் எதனாலன்னா பொறுமை இல்லாதது. இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருமைகளை ஏற்றுக்கொள்வதற்கு பொறுமையே கிடையாது. இந்த அனாத்மா அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நமக்கு அக்செப்ட் பண்ணி ஆத்மா அப்படிங்கிறத அறியணும். வி மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆத்மா, வி மஸ்ட் அக்செப்ட் அனாத்மா. ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஒன்று அறிவதற்கானது, ஒன்று ஏற்றுக்கொள்வதற்கானது. இந்த இருமைகள் தான், இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளணும். இந்த அனாத்மாவை அக்செப்ட் பண்ணினாத்தான் நம்மளால ஃபர்தரா ப்ரொசீடே பண்ண முடியும் லைஃப்ல. இல்ல அப்படின்னா ஏன் அது அனாத்மா, ஏன் அது மாறுதலுக்கு உட்பட்டது, ஏன் அது இப்படி இருக்குன்னு கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தேன்னா, நீங்க எப்படி இதை பகுத்து ஆராய்ந்து பார்த்தாலும் அது நித்தியமாக இருக்க போவது கிடையாது. எந்த பொருளை வேணா எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த உலகத்துல ஏதாவது ஒரு பொருளை எடுத்து அந்த பொருளோட சோர்ஸ் என்னன்னு பாருங்க. அதோட சோர்ஸ் வேற ஒண்ணு வரும், அதோட சோர்ஸ் வேற ஒண்ணு வரும். அதான் பின்னாடி நம்ம பார்க்க போறோம். அப்படி சோர்ஸ் மாறிண்டே இருக்கிறச்சு எப்படி இதை இதுக்கு சப்ஸ்டன்ஸ் எப்படி சொல்ல முடியும்? இந்த சப்ஸ்டன்ஸே இல்லாததுதான் இந்த ஜெகத் அப்படிங்கிறத பின்னாடி சொல்லுவார், அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்ல சொல்லுவார். இந்த சத்தா இல்ல, இந்த ஜெகத்துக்கு சத்தா இல்லை, இருப்பு என்பதே இல்லை. இதுதான் அப்படிதான் அழகா இத கேரி பண்ணிட்டு கொண்டு போறாரு. அதனால இப்ப நம்ம என்ன படிச்சிருக்கோம்? முதல்ல ஆத்மா என்பது நித்தியம்னு பார்த்தோம், இங்க அனாத்மா என்பது அனித்தியம்னு பார்த்தோம். ஆத்மா என்பது காலத்திற்கு உட்பட்டது. நித்தியன்னு சொன்னாலே அதுக்கு என்ன அர்த்தம்னா, காலாதீதக அப்படின்னு அர்த்தம், காலத்தை கடந்தது அப்படின்னு அர்த்தம். அந்த அனாத்மா என்பது காலத்திற்கு உட்பட்டது. அதனாலதான் அனாத்மா என்பது சவிகாரமாக இருக்கிறது, ஆத்மா என்பது நிர்விகாரமாக இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தோம். இதுல இந்த உடம்பு எப்படி மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத சொன்னார். அந்த மாற்றத்தில் ஏற்படக்கூடிய இருமைகள், இன்ப துன்பங்களை நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தார். என்ன பண்ணணும்? நாம பொறுத்துக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொன்னார். அடுத்த இதை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். அதனால 5 நிமிஷம் தான் இருக்கு. இது மகாத்மியம் சொல்றதுக்கு வரையலாமா? ஹரி ஓம்மா. ஹரி ஓம் கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. கீதா மாஹாத்மியம் சரோவாச்ச பகவன் பரமேசான பக்திரவ்யபிசாரிணி பிராரப்தம் புஜ்யமானஸ்ய கதம் பவதி ஹே பிரபோ
श्रीविष्णुरुवाच प्रारब्धं भुज्यमानो हि गीताभ्यासरतः सदा समुक्तससुखी लोके कर्माणनोपलिप्यते महापापादिपापानि गीताध्यानं करोति चेत् क्वचित् स्पर्शं न कुर्वन्ति नलिनीदलम् अम्बुवत् गीताय पुस्तकं यत्र यत्र पाठप्रवर्तते तत्र सर्वाणि तीर्थानि प्रियाकादीनि तत्र वै सर्वे देवाच ऋषयः यो हि न पन्नहाच्यये गो बालगोपिका वापि नारदोत्तव पार्षदैः सहायो जायते शीघ्रं यत्र गीता प्रवर्तते यत्र गीता विसारच्च पठनं पाठनं श्रुतं तत्राहं निश्चितं पृथ्वी निवसामि सदैव हि गीता श्रेय अहं तिष्ठामि गीता मे सोत्तमं कृगम् गीता ज्ञानमुपाश्रित्य त्रीन् लोकान् पालयं यकं गीता मे परमा विद्या ब्रह्मरूपा न संशयः अर्थमात्राश्रनित्या निवाच्यपात्मिका पदात्मिका पद निर्वाच्य पदात्मिका स निर्वाच्य पदात्मिका सिदानन्देन कृष्णेन प्राक्ता स्वमुखतो अर्जुनं वेदत्रयी परानन्दा तत् ज्ञानसंयुता यो अष्टादश जपो नित्यं नरो निश्चलमानसक ज्ञानस्तिं स लभते ततो याति परं पदं पाठे समग्रो असम्पूर्णे तदोर्थं पाठमाश्रयेत् तदा गोदानचं पुण्यं लभते नात्र संशयः त्रिभागं पठमानस्तु गंगा स्नानं फलं लभेत् षडंशं जपमानस्तु सोमयाङ्कफलं लभेत् एकाध्यायं तु यो नित्यं पठते भक्तिसंयुतः रुद्रलोकामवाप्नोति कनो भूत्वा वसेच्चिरम् अध्यायं श्लोकपादं वा नित्यं य पठते नरः स याति नरदां यावन् मन्वन्तरं वसुन्तरे गीताय श्लोकं दशकं सप्त पञ्चशतुष्टयं द्वौ त्रीनेकं तदर्थं वा श्लोकानां य पठे नरः चन्द्रलोकमवाप्नोति वर्षनामायुधं ध्रुवं गीतापाठसमायुक्तो मृदो मानुषतां व्रजेत् गीताभ्यासं पुनः कृत्वा लभते मुक्तिमुत्तमां गीतेच्युरा संयुक्ताः म्रियमाणो गतिं लभेत् गीताश्रवण असक्ताः महापापायुधोऽपि वा वैकुण्ठं समाप्नोति विष्णुना सह मोदते गीतार्थं ध्यायते नित्यं कृत्वा कर्माणि पूरिषः जीवन्मुक्तस्वविज्ञेयो देहान्ते परमं पदं गीतामाश्रितय बहवो पूपुजो जनकादयः निर्दूतकश्मशालोके गीता याद परं पदं
गीताया पठनं कृत्वा माहात्म्यं नैव य पठेत् वृथा पाठो भवेत् तस्य श्रम एव ह्युदाकृतः एतन्माहात्म्यसंयुक्तं गीताभ्यासं करोति यः स तत्फलं वाप्नोति दुर्लभं कतिमाप्नुयात् सूत उवाच माहात्म्यमेतत् गीताय मया प्रोक्तं सनातनं गीतान्ते स पठेत्यस्तु यदुक्तं तत्फलं लभेत् इति श्रीवराहपुराणे श्रीगीतामाहात्म्यं सम्पूर्णम्। ॐ श्रीकृष्णाय परमात्मने नमः। ॐ कृष्णाक्षवे नमः। हरि உஷாமா ओम। ஓகே உஷாமா நீங்க இது சொல்லுங்க நிறைவு हरि பிரார்த்தனை. ओम ஹரி நிறைவு பிரார்த்தனை. ஸ்ரீ குருப்யோ நமக. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசாணை, பொழுதலாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம், கருமயோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய், ஒரு குணம் ஏதும் இல்லதாய் அனைத்தாய், புலவிடு தனிப்பொரும் பொருளே தனிப்பரம்பொருளே. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பணியே போல, நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் மன்னாய். மூர்த்தியெல்லாம் வாழி, எங்கள் மோன குரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. हरि ओम। सद्गुरुनाथ महाराज की जय जय।